Higher 240 liters frost-free double-door 2-star refrigerator. Key features: 5-in-1 convertible mode, twin energy saving mode, turbo icing, stabilizer-free operations, Navi cooling. இப்போ இந்த higher 240 liters frost-free double-door 2-star refrigerator பத்தின full review பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜோட அல்டிமேட் ஃபீச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுல ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். 5-in-1 convertible, normal mode, veg mode, energy saving mode, turbo icing mode and retention mode னு 5 விதமா கன்வெர்ட் ஆகி ஃபங்க்ஷன் ஆகும். normal mode, இந்த மோட்ல ஃப்ரீசர் பார்ட் ஃப்ரீசராவும் ஃப்ரிட்ஜ் பார்ட் ஃப்ரிட்ஜாவும் ஃபங்க்ஷன் ஆகும். veg mode, இந்த மோட்ல ஃப்ரீசர் பார்ட்டும் ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் ஆகி ரெண்டுமே ஃப்ரிட்ஜா ஃபங்க்ஷன் ஆகும். சோ அதிகமான வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் ஃப்ரீசர் பார்ட்லயும் ஸ்டோர் பண்ணிக்க இந்த மோட செட் பண்ணிக்கலாம். எனர்ஜி சேவிங் மோட், இந்த மோட்ல ஃப்ரீசர் கம்மியான எனர்ஜி கன்சம்ஷன்ல ரன் ஆகும். டர்போ ஐசிங் மோட், இந்த ஃப்ரிட்ஜ்ல கொடுத்திருக்கிற டர்போ ஐசிங் டெக்னாலஜி நார்மலை விட 200% ஃபாஸ்டராவே ஐஸ் மேக் பண்ணுங்க, அதுவும் just 49 மினிட்ஸ்லயே. சோ அதிகமான ஐஸ் நீட் இருக்கும்போது இந்த மோட்க்கு ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ரிட்டென்ஷன் மோட், இந்த மோட்ல ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசரோட கூலிங் அப் டு 12 hours வரைக்கும் ரீடைன் ஆகும். ஃப்ரீசர்ல கொடுத்திருக்கிற நாப் மூலமா சூப்பர் ஃப்ரீஸ், அதாவது டர்போ ஐசிங், நார்மல் எனர்ஜி சேவிங் அண்ட் கன்வெர்ட்டிபிள்னு தேவைக்கு ஏத்த மாதிரி மோட்ஸை ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆபரேஷன்ஸ், இந்த ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆபரேஷன்ஸ் இருக்கிறதுனால வோல்டேஜ் ஃபிளக்சுவேட் ஆகுங்கிற பயம் இல்லாம தைரியமா யூஸ் பண்ணலாம். ட்வின் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி, ஃபேன் மோட்டார் அண்ட் கம்ப்ரஸர் ரெண்டுத்துக்கும் தனித்தனி இன்வெர்ட்டர் கொடுத்திருக்கிறதுனால இது ட்வின் இன்வெர்ட்டர் டெக்னாலஜின்னு சொல்றாங்க. இதனாலேயே தேவைக்கு ஏத்த மாதிரி கூலிங்கை சப்ளை பண்ணி எனர்ஜி கன்சம்ஷனை கம்மியாக்குது, அதே சமயம் ஃபிளக்சுவேஷன்ஸையும் கம்மியாக்குது. ஆன்டிபாக்டீரியல் கேஸ்கெட், ஃபங்கஸ் அண்ட் பாக்டீரியா கிட்ட இருந்து பிரிவென்ட் பண்ண யூசர்ஸே கேஸ்கெட்டை ஈஸியா ரிமூவ் பண்ணி கிளீன் பண்ணிக்கிற மாதிரி டோர் கேஸ்கெட்டை ஹேண்டியா கொடுத்திருக்காங்க. அதனாலேயே கேஸ்கெட்டோட லைஃபும் எக்ஸ்ட்ராவா வரும். நாவி கூலிங் டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ்க்குள்ள 360 டிகிரில ஃப்ரெஷ் கூலிங்கை சர்க்குலேட் பண்றதுனால உள்ள இருக்கிற எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ்க்கும் ஈவனா மட்டும் இல்லாம எஃபெக்டிவா கூலிங்கை ஸ்ப்ரெட் பண்ணுது. ஃப்ரீசரை தேவைக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணிக்க மூவபிள் ஐஸ் மேக்கர் அண்ட் டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டோர்ல 2 ஷெல்ஃப்ஸும் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்கன்னா 3 ஷெல்ஃப் ரேக்ஸ் பிளஸ் ஒரு வெஜிடபிள் பாக்ஸ் ஷெல்ஃப்னு மொத்தம் 4 டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸோட வரதுனால தைரியமா யூஸ் பண்ணலாம். கூடவே டோர்ல 2 எக் ரேக்ஸோட 3 ஷெல்ஃப் ரேக்ஸும் கொடுத்திருக்காங்க. அண்ட் டெம்பரேச்சர் நாப் மூலமா தேவைக்கு ஏத்த மாதிரியான கூலிங் டெம்பரேச்சரை செட் பண்ணிக்கலாம். ஃபைனலா வாரண்டி, கம்ப்ரஸருக்கு 10 years வாரண்டி அண்ட் ஹோல் ப்ராடக்ட்க்கு 2 years வாரண்டி கொடுத்திருக்காங்க. இந்த ஹையர் 240 liters frost free double door refrigerator 2 டிஃபரண்ட் கலர்ஸ்ல வருது, GE black and green inox. சோ இந்த ரெஃப்ரிஜரேட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.